ஹாய் ஆல். இன்றைக்கி ஆக்சுவலி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக போண்டா சாப்பிட்லான்னு ரொம்ப ஆசை வந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்க்கலாம். நான் மாவு ஆல்ரெடி கலந்து வச்சுட்டேன். இதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு, மைதா மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து ஒரு 2 to 3 hours ஊற விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் மாவு. கொஞ்சமாக அள்ளி சுட சுட இருக்க எண்ணெயில் போடுங்களேன். ஸோ இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு. இப்படி கலந்து விட்டிங்கன்னா அது பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகுது. ஸோ நல்லா ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள்.